என்னங்க, குழந்தைங்க பசி பசின்னு சொல்லி அழுதுட்ருக்காங்க. மார்க்கெட்டுக்கு போய் வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வாங்க. சரிம்மா, இரு போகிறேன். என்னங்க, இருங்க, பேக் விட்டுட்டு போறீங்க. ஏம்மா, ஒரு கேஜி வெங்காயம் எவ்வளோ? 1 கேஜி வெங்காயம் 200 ரூபாய்ப்பா. உங்களுக்கு எத்தனை கேஜி வேணும்? என்னது, 200 ரூபாவா? இப்படி இருந்தா எங்களை மாதிரி மிடில் கிளாஸ் குடும்பங்கள்லாம் எப்படி வாழ்றது? சரி, 1 கேஜி வெங்காயம் கொடுங்க. ஐயா, ஒரு முட்டை எவ்வளோயா? ஒரு முட்டை 10 ரூபாப்பா. ஒரு முட்டை 10 ரூபாவா? விலைவாசி எல்லாம் கேட்கறதுக்கே பயமா இருக்கு. சரி, ஒரு 4 முட்டை கொடுங்க. ஏம்மா, வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். குழந்தைங்களுக்கு சமைச்சு சீக்கிரம் கொடு.